பல ஆண்டுகளா நமது நாடு மழையின்றி பெரும் பஞ்சத்துக்கு ஆட்பட்டு கிடந்தது. சிறிய கிராமங்கள் விவசாயம் செய்ய முடியாமல் பாலமாய் விரிந்த பூமியாய் பார்த்து ஊரை காலி செய்து கொண்டு இருந்தனர். வேலப்பன் என்ற விவசாயி மட்டும் என்றாவது ஒரு நாள் மழை வரும் என எண்ணி ஊரை விட்டு வர மறுத்து விட்டான். பல ஆண்டுகள் சென்றதால் நிலம் கருகிப்போய் பசுமை எங்கும் காணாமல் போனது. பலர் வற்புறுத்தியும் நிலத்தை விட்டு வர மனமில்லை. இந்த பூமி எனது பாட்டன் முப்பாட்டன் உடையது, அவர்கள் ஆசீர்வாதம் என்றாவது ஒரு நாள் செழிக்கும் என்று கூறி சொந்த நிலத்திலேயே இருந்து விட்டான். பூமிக்கு தேவையான உயிரை திரும்ப கொடுக்க பனைமரம் வளர்த்தான், நெல்லிக்காய் நட்டான், சீமை மரங்களை நட்டான், சிறிய நீர்த்தொட்டி அமைத்தான். எப்போதாவது பெய்யும் மழை நீரை ஒரு துளி கூட வீணடிக்காமல் சேமித்தான். சிறிய அளவில் பயிர்களை நடவு செய்ய தொடங்கினான். காய்கறிகள் நடவு செய்தான். கொளுத்தும் வெயிலை பொருட்படுத்தாமல் உழைத்தான் வேலப்பன். 3 ஆண்டுகளுக்கு பின் வறண்ட நிலம் பசுமை தொடங்கியது. பின் தோட்டங்களில் பூக்களில் உள்ள தேனை குடிக்கும் வண்டுகளும் வண்ணத்து பூச்சிகளும் சிறகடித்தன. வானத்தை நோக்கி கும்பிட்டான். மேலிருந்து ஒரு குரல், உன் உழைப்புதான் உன் பூமி செழித்தது, உன் பூமிக்கு நீதான் கடவுள், உன் உழைப்பை நம்பு, நம்பினோர் கெடுவதில்லை, இது எப்போதோ வள்ளுவன் கொடுத்த வாக்கு என்று அந்த குரல் ரிங்காரமிட்டு கொண்டே இருந்தது. வேலப்பன் இன்று தனக்குன் என்று ஒரு வீடு கட்டினான். அவனோடு வீடோடு மாடுகளும் பறவைகளும் எண்ணற்ற மக்களும் அவனுக்காக உழைத்தார்கள். செழித்தன, நாடு செழிப்பாகிவிட்டது. அவன் வீட்டோடு அவனும் குடும்பத்தோடு நன்றியோடும் வளர்ந்து வருகிறான். இன்றும் அவனை நம்பிய மக்கள் அவனுக்கு